ஹலோ காய்ஸ், வெல்கம் பேக் டு மை யூடியூப் சேனல். இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இந்த ஊரில் எப்படி இந்த மக்கள் விவசாயம் பண்ணுறாங்க, அப்புறம் எப்படி ஹார்வெஸ்டிங் பண்ணுறாங்க, அறுவடை எப்படி பண்ணுறாங்கன்னு நம்ம பார்க்க போகிறோம். பாருங்கள், இந்த நேச்சர் வந்து எவ்வளோ சூப்பராக பியூட்டியாக இருக்குதுன்னு. இப்போ வந்து இங்கே வந்து இப்போ இந்த உருளைக்கிழங்கு உடைய அறுவடை காலம். அப்புறம் வந்து மெயினாக உருளைக்கிழங்கு இப்போ அறுவடை பண்ணுறாங்க. அதுக்கு கூட சில சம் அதர் வெஜிடபிள்ஸும் இது பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம் அவங்க என்னெல்லாம் பண்ணுறாங்கன்னு. வாங்க மக்களே, வீடியோக்குள்ளே போகலாம். ஹலோ மக்களே, நம்ம இப்போ இந்த ஏரியாவில் வந்திருக்கோம். பாருங்கள் இந்த ஊர் எப்படி இருக்குதுன்னு. ஒரு வில்லேஜ் இன்டீரியர் ஏரியா. இங்கே கொஞ்சம் பேர் ஏதோ பண்ணிகிட்டு இருக்காங்க. போய் கேட்போமா என்ன பண்ணுறாங்கன்னு. எனக்கு தெரிஞ்சதில் இவங்க ஏதோ ஹார்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். பாருங்க, இவங்கள்ட்ட போய் பேசுவோம், இவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். அப்படி பார்த்தப்போ இப்போ நான் முன்னாடி சொன்னது மாதிரி மஸ்டர்டோட ஹார்வெஸ்டேஷன் நடந்துட்டு இருக்கு. அதோட பயிர் போட்டிருக்காங்க மஸ்டர்டு. இந்த மஞ்சள் பூ எல்லாமே கடுகு செடிகள். பாருங்கள், நல்லா வியூவாக பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. அதனால் இதில் அப்படி நான் கவர் பண்ணி வச்சுருக்கேன். இவங்க வந்து இப்போது உருளைக்கிழங்கெல்லாம் ஹார்வெஸ்ட் பண்ணிகிட்ருக்காங்க ஃபேமிலியாக. அப்படி ஒரு என்டர்டெயின்மெண்ட் மாதிரி. அந்த பிள்ளைங்க வந்து அங்கே இருக்க உருளைக்கிழங்கு, பச்சை உருளைக்கிழங்கு, அப்புறம் பீட்ரூட்டு அதெல்லாம் எடுத்து சாப்பிட்டுட்டு அப்படி அவங்க இருக்காங்க. பாருங்கள் அந்த பையனோட சுண்டு எப்படி இருக்குன்னு, லிப்ஸ்டிக் அடித்தது மாதிரி பீட்ரூட்டு சாப்பிட்டுட்டு இருக்கான். அவங்க வந்து செக்ரிகேட் பண்ணிகிட்ருக்காங்க குவாலிட்டிக்கு பிரகாரம். அப்புறம் நீங்கள் பார்க்குறீங்க எல்லாம், இது என்ன செடின்னு. இதுதான் வந்து மல்லி செடி. மல்லி, நம்ம மல்லி இலையாக யூஸ் பண்ணோம். அதுக்கு பிறகு அதை அப்படியே விட்டுட்டோன்னா அது இதே மாதிரி பூ போட்டு அப்புறம் மல்லி இதில் வரும். இப்போ வந்து மல்லி இதில் வந்துட்டு இல்லை, ஒன்லி பூ மாத்திரம்தான் இதில் நிற்கிது. அதுக்கும் இனி 1 மாதம் 1.5 மாதம் ஆகும்னு சொன்னாங்க. அப்போ தான் இது வந்து கிளியர் ஆகும் அப்படின்னு. வேற நிற்கணும். பார்ப்போம் மக்களே, அங்கே வந்து ரேடிஷ் நிற்கிது. அதை ஒன்று பிடிக்கி பார்ப்பேன் எப்படி இருக்குதுன்னு. பாருங்கள் இங்கோட ரேடிஷ் எப்படி இருக்குன்னு, என்ன சைஸில் இருக்குன்னு பாருங்கள். இங்கே வந்து 1 கிலோ சீசன் டைம் 10 ரூபாய்க்கு விற்பாங்க. நம்ம ஊரில் இந்த ரேடிஷு 60, 70, 80 தெரியலை இப்போ ப்ரெசண்ட் என்ன விலையில் விற்கிறாங்கன்னு. அதுவும் லோக்கல் மார்க்கெட்டில் நம்ம ஊரில் கிடைக்காது. இது வந்து பெரிய சூப்பர் மார்க்கெட்டில் தான் நம்ம ஊரில் ரேடிஷ் எல்லாம் இருக்கும். இங்கே வந்து நமக்கு சிம்பிள் பைசாய்க்கு இது வந்து வாங்க முடியும். அவங்க இப்போ போகிறாங்க வேறு ரேடிஷு புழுதெடுக்கிறதுக்கு. பாருங்கள், பாருங்கள் மக்களே, இந்த ரேடிஷு எவ்வளோ சைஸில் இருக்குதுன்னு. அந்த பொண்ணு அவள் கையில் இருந்த பீட்ரூட்டையும் தந்தா. பாருங்கள், இங்கே வந்து நேச்சுரலாக பீட்ரூட் எல்லாம் சும்மா கிடைக்கும். அப்புறம் இவர் வந்து உருளைக்கிழங்கு வந்து மண்ணிலிருந்து தோண்டி எடுத்துட்டு இருக்காரு. நான் நம்ம ஊரில் எல்லாம் பார்த்தது கிடையாது, எப்படி உருளைக்கிழங்கு வந்து கிருஷி போட்டு மண்ணிலேருந்து எடுப்பாங்க அப்படின்னு. இங்கே தான் வந்து நான் டைரெக்டாக பார்க்குறேன். அப்புறம் வந்து நம்ம ஊர் உருளைக்கிழங்கு பார்த்தோன்னா லைட் ப்ரௌன் கலர், கோல்டன் கலர் மாதிரி இருக்கும். இங்கே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு வந்து லைட்டு பிங்க் கலரில் இருக்கும். அது என்னன்னு தெரியலை. இங்கே வந்து இயற்கையாகவே இவங்க வந்து எந்த ஹைப்ரிட்டு இல்லாமல், அப்புறமா எந்த ஃபர்டிலைசரும் யூஸ் பண்ணாமல் இவங்க பண்ணுறது. அதனால் அது இப்படி இருக்குன்னு நான் நினைக்கிறேன். நம்ம ஊரில் தெரியலை எந்த மாதிரி அவங்க கல்டிவேட் பண்ணுறாங்க அப்படின்னு. இந்த உருளைக்கிழங்கு நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கு புரியுது, பிங்க் கலரில் இருக்கும், லைட் பிங்க் கலரில். அப்புறம் இங்கே உள்ளவங்க மெயின் ஃபுட்டே அவங்களுக்கு உருளைக்கிழங்கு தான். உருளைக்கிழங்கு இல்லாமல் அவங்களுக்கு ஒரு சாப்பாடே கிடையாது. என்றைக்கும் அவங்களுடைய சாப்பாட்டில் உருளைக்கிழங்கு மஸ்ட்டாக இருக்கும்.
அப்புறம் நம்ம ஊரில் ஒரு மித்து சொல்லுவாங்க, உருளைக்கிழங்கு அதிகமாக சாப்பிட்டா வயிற்றில் கேஸ் அதிகமாக ப்ரொடியூஸ் ஆகும் அப்படின்னு. ஆனால் இந்த ஊரில் உள்ளவங்க டெய்லியும் சில சமயம் 3 டைம்ஸும் 3 நேரமும் உருளைக்கிழங்கு சாப்பிடுவாங்க. அதை நம்ம ஊரில் உள்ளவங்க பார்த்தா என்ன சொல்லுவாங்கன்னு தெரியல. அப்படி போனப்போ பாருங்க மக்களே, ஒரு ஏரியா அப்படி பார்க்கறதுக்கு கொஞ்சம் அழகாக இருந்து, அதனால அந்த ஏரியாவை நான் கேப்சர் பண்ணி வச்சுருக்கேன். அப்படி வந்தப்போ இந்த ஊரில் பார்த்தப்போ இப்படி பாக்ஸாக மிளகையில் பண்ணி வச்சுருந்தாங்க. இது என்னன்னு பக்கத்தில் போய் பார்த்தப்போ இதுக்கு உள்ளாடி வந்து செடி நட்டுருக்காங்க. அப்புறம் விசாரிச்சப்போ சொன்னாங்க, இங்கே ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் உள்ளவங்க செடி நட்டு வச்சுருக்காங்க. இந்த ஏரியாவில் எந்த மரம் செடியும் இல்லாமல் எம்டியாக இருக்கிறதுனால இவங்க இது பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. அப்படி வந்துட்டு இருந்தப்போ பாருங்கள் மக்களே, ஒரு மண் வீடு பார்க்கறதுக்கு கொஞ்சம் அழகாக இருந்தது. இந்த ஊரில் நிறைய மண் வீடு இருக்குது, ஆனால் இது கொஞ்சம் எனக்கு பார்க்கறதுக்கு அழகாக இருந்து. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.